வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் செந்தில் எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாரிக்காக 4.1 ஆம்ப் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதை நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணி கூடவே வரக்கூடிய பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து நமக்கு சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ அடுத்தடுத்து போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். சரி வாங்க, அதை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம், என்னென்ன மெட்டீரியல் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் யூஸ் பண்ணக்கூடிய வயர் யூஎஸ்பி போர்டு, இது ட்ரிபிள் பேஸு சப்பு வால்யூமு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 சரவுண்டு இருக்குது. அதாவது நம்ம ப்ரோலாஜிக்கில் வரக்கூடிய சரவுண்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு மினி சரவுண்ட் போர்டு போட்டிருக்கேன். ஒரு இதில் கெயின் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஒரு இதில் அதிகமாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி வேணும்னு கேட்டார் கஸ்டமரு. அதனால் ஒரு 2 பக்கம் ஆன் பண்ணுற மாதிரி சுவிட்சு, மேலே போட்டால் ஒரு சரவுண்டு, கீழே போட்டால் ஒரு சரவுண்டு ஆன் ஆகிற மாதிரி ஒரு சுவிட்ச் ஒன்று கொடுத்துட்டேன். இது ரியர் வால்யூமு, இது லெஃப்ட் ரைட்டு, இது மாஸ்டர் வால்யூமு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து நம்ம சப்புக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். ஆஃப் பண்ணால் சப்பு மட்டும் ஆஃப் ஆயிரும், அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இது இண்டிகேஷனு. பேக் சைடுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசி ஒயரு, பேட்டரியிலேருந்து போகக்கூடிய ஒயரு. நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம சின்ன ஒயரெல்லாம் போட்டோம்னா ஆம்பியர் அந்தளவுக்கு கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 2 ஸ்கொயரும் அந்த ரேஞ்சில் இருக்குது, அது மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து லெஃப்ட் ரைட்டு வால்யூமு, ஸ்பீக்கர் சாக்கெட். இது வந்து பார்த்திங்கன்னா ரியரோட சாக்கெட்டு. இது சப்பு லைனு, ஒரு லைன் மட்டும் தான் கொடுத்துருக்கு இதில். இது கூலிங் ஃபேனு பர்பஸ்க்காக நம்ம ஒரு கூலிங் ஃபேன் போட்டிருக்கோம். இந்த சாக்கெட்லாம் நமக்கு அதில் தேவைப்படாது, அதனால் எல்லாமே டம்மியாக விட்டோம். இது எஃப்எம்க்கான ஏரியர் ஒயரு. இப்போ இண்டியரில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இண்டியல்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்வெர்ட்ரு போர்டு ஜிஆர் கம்பெனியோடது. 24 வோல்ட்டு இன்புட்டு கொடுத்தோம்னாக்கா 32 வோல்ட்டு நமக்கு அவுட்புட் வரும், ஜிஆர் கம்பெனியோடது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3510 மெட்டல் டயோடு ஒன்று போட்டிருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நம்ம பேட்டரியில் கொடுக்கக்கூடிய ஒயரை வந்து மாற்றி எதுவும் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு டோட்டல் போர்டு நமக்கு வந்து டேமேஜ் ஆகிரும். ப்ளஸ் ஏதாவது ஷார்ட் ஆகி உங்களுக்கு ஏதாவது போர்டெல்லாம் உங்களுக்கு அடி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டயோடு ஒன்று போட்டிருப்போம், மெட்டல் டயோடு. அது போட்டிருந்தோம்னா நமக்கு ப்ளஸ் மைனஸ் எதுவும் மாற்றி கொடுத்தாலும் நமக்கு எதுவும் ஆகாது. ஒரு சேஃப்டிக்கோசரம் நம்ம அதை கம்பல்சரி நம்ம கொடுத்தோம்னா தான் நம்ம செட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆகாமல் இருக்கும். லைன் கரெக்டாக கொடுக்க தெரிஞ்சவங்க அவங்களே கொடுத்துருவாங்க. சப்போஸ் தெரியல அப்படிங்கிற மாற்றி இது கொடுத்தாங்கன்னா பிரச்சனை ஆயிரும், ஆம்பு பிரச்சனை ஆயிரும். அதுக்கோசரம் போட்டிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கு 4392 போட்டிருக்கேன். பிசிபி போர்டு வந்து பார்த்திங்கன்னா உதயா கம்பெனியோடது ஸ்டீரியோ போர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்புக்காக போட்டிருக்கேன். 12 இன்ச்சு யூஸ் பண்ண போகிறதா சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சன் கம்பெனியோடது 4 டிரான்சிஸ்டர் கொண்டது இதில் போட்டிருக்கோம். சரவுண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7265 அது போட்டிருக்கோம், அந்த ஐசி போட்டிருக்கோம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா கம்பெனியோடது இந்த போர்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் ப்ரோலாஜிக்னு பார்த்திங்கன்னா சஞ்சனா கம்பெனியோடது போட்டிருக்கோம். இப்போ தான் புதுசாக போடுறேன், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. சப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ செட் மாதிரி கொடுத்துருக்காங்க கெயின் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டிகேஷன் தெரியும், நம்ம போர்டு
ஆன் பண்ணணும், பேட்டரி லைனை கொடுத்து ஆன் பண்ணோம்னா இதில் இண்டிகேஷன் நமக்கு தெரியும், இது பவர் சப்ளை வந்துடுச்சு அப்படிங்கிறதுக்காக. மற்றது வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடிய சரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிம்மாக இருக்குது. அதில் நம்ம ஒரு கெயின் போர்டு வச்சு இது பண்ணுறதுக்கு பதிலாக இன்னொரு சரவுண்ட் போர்டு எனக்கு வச்சு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. 2 சரவுண்ட் போர்டு, ஒன்று மைல்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒன்று கொஞ்சம் கெயின். இதில் நான் ஃப்ரீ செட்டோடு வந்துடும். அதனால் இதில் ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சு கொடுத்துருங்கன்னாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 சரவுண்ட் போர்டு போட்டோம். ஆன் பண்ணி நம்ம 2 செலெக்ஷன் பண்ணுறதுக்காக தான் இந்த சுவிட்சு கொடுத்துருக்குறோம். நம்ம மேலே போட்டால் ஒரு இது மூலிமா போகும், கீழே ஆன் பண்ணாக்க இந்த சரவுண்டு மூலிமா நமக்கு அவுட்புட் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது யூஎஸ்பி போர்டுக்காக ரெகுலேட்டர் ஐசி போட்டிருக்கோம். நம்ம வந்து யூஎஸ்பி போர்டு மட்டும் நம்ம எந்த போர்டு இல்லை அப்படின்னாக்க நம்ம 5 வோல்ட்டு கன்வெர்ட்டர் போர்டே போட்டிருப்போம். நம்ம இதுக்கு ஒரு 12 வோல்ட்டு கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். இது ஒன்றும் பிரச்சனை, இந்த மாதிரி போட்ட வரைக்கும் நல்லா தான் இருக்குது. இதில் ஒரு கெப்பாசிட்டி ஒன்று போட்டிருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு யூஎஸ்பி போர்டுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 வோல்ட்டு ஜீனர் ஒன்று போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல்னு பார்த்திங்கன்னா ட்ரிபிளுக்கு 100K போட்டிருப்பேன், ஃபேஸுக்கு மட்டும் 47K போட்டிருப்பேன், மற்றது எல்லாமே 100K போட்டிருப்பேன். இது மாஸ்டர் வால்யூமு. இது இன்வெர்ட்டர் மட்டும் ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி, சப்பு மட்டும் ஆஃப் ஆகிடும், அதுக்கு மாதிரி கொடுத்துருக்கேன் நான். வயரிங்லாம் பாருங்கள், எல்லாமே நம்ம செய்கிற ஒவ்வொரு ஆம்புமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக தான் செஞ்சு கொடுக்குறோம். வயரிங்லாம் பக்காவாக இருக்கும், எந்த ஒரு கசகசப்பு இல்லாமல் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஆம்பு டெலிவரி பண்ணுறப்பையும் பார்த்திங்கன்னா ஆம்பு ஒரு நாள் ஃபுல்லாகவே நம்ம டெஸ்டிங் ஓட விட்டு எதாவது ஹீட் ஆகுதா அப்படின்னு பார்த்து தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி வெளியில் அனுப்புகிற ஆம்பெலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆம்புன்னு இல்லை, லோக்கலாக இருந்தாலும் சரி, வெளியில் அனுப்புகிற ஆம்பாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு நாள் ஃபுல்லாகவே நமக்கு டெஸ்டிங் ஓட விட்ருவேன், ஏதாவது சூடாகுதா அப்படிங்கிறது பார்த்துட்டு. ஏன்னா நம்ம இங்கே கரெக்டாக செக் பண்ணி கொடுத்தோம்னா தான் அது நமக்கு அங்கே பிரச்சனை இல்லாமல் ஒர்க் ஆகிட்ருக்கும். நம்ம எதுவும் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் அசம்பிள் பண்ணி செக் பண்ணிவிட்டு ஓகே நல்லா இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா, அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் அவங்க கண்டினியூஸாக ரன் பண்ணுறப்ப ஏதாவது சப்போஸ் இருக்க வாய்ப்பில்லை, சப்போஸ் ஏதாவது ஹீட் ஆகுது, ஏதாவது கம்ப்ளைண்ட்டு அப்படின்னாக்க ஒன்றும் பண்ண முடியாது. லோக்கலாக இருந்தால் பிரச்சனை இல்லை, வெளியில் அனுப்புகிற ஆம்பெலாம் ஏதாவது பிரச்சனை மறுபடியும் கொரியர் அனுப்பிச்சு அவங்க வர வச்சு பார்க்குறதெல்லாம் அந்த அளவுக்குலாம் தேவையில்லாத செலவு. அதனால் மேக்ஸிமம் நான் ரெடி பண்ணுற ஆம்பு எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு டெஸ்டிங் போட்டு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், இது வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் லாரி, அதுக்காக இந்த ஆம்பு ரெடி பண்ணது. 4.1 வீட்டுக்கு கிடையாது, வண்டிக்காக ரெடி பண்ணது. 5.1 போடலாம் அப்படின்னு கேட்டிருந்தேன், அவர் இல்லை வேண்டான்னா எனக்கு 4.1 போதும் அப்படின்னாரு, சென்டர் தேவையில்லைன்ட்டார். இதான் டோட்டல் வியூ பாருங்கள். எந்த ஒரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆம்பு நம்ம இதில் எந்த ஒரு நாய்ஸுமே வராது, போட்டு நான் செக் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு செட்டை ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட்டை ஆன் பண்ணியாச்சு தெரியும். இது வந்து நான் ஆஃப் பண்ணனாக்க இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் சப்ளை இது ஆஃப் ஆகிடும், இந்த இண்டிகேஷனு. ஆன் பண்ணுறேன் பாருங்கள், அப்போ தான் இதுக்கு பவர் சப்ளை போகும். சப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால்யூம் வரும். இப்போ சப்பு மட்டும் வைக்கிறேன் பாருங்கள்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாய்ஸுங்கிறது இந்த ஃபேன் ஓர சவுண்டு மட்டும் தான் கேட்டுட்ருக்கும் புஸ்ஸுன்னு. மற்ற எந்த ஒரு நாய்ஸுமே கிடையாது. ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க. இந்த பஞ்சிங் வந்து உங்களுக்கு சப்போட பஞ்சிங் நல்லா தெளிவா கேட்கும். இதுபோல் யாருக்காவது வேணும் வண்டிக்கோ அல்லது வீட்டுக்கோ அல்லது வேறு டாடா ஏசி எதுக்கு வேணாலும் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நீட்டாக ஒரு ஆம்ப் ஒன்று ரெடி பண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்பர் தரேன். ஃபோன் பண்ணுங்கள், நீட்டாக ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். வெளியூர்காரங்க இருந்தாலும் கூகுள் பே நம்பர் இருக்குது. நம்பர் அனுப்பிச்சி விட்டேன்னா அமௌண்ட்டை போட்டு விடுங்க. நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நீட்டாக உங்களுக்கு சேஃப்டியாக கொரியர் வச்சு அனுப்பிச்சி விட்ருவேன். ஆம்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணுறதுனால கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒயரிங்லாம் எப்படி இருக்குது, செட்டோட இதில் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு ஏதாவது குறைகள் எது இருந்தாலும் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோ நீட்டாக பண்ண முடியும் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிவிங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.